கைஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம வந்து டிஎன்பிசி குரூப் 1 2026 நம்ம டார்கெட் பண்ணி நம்ம மூவ் ஆன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் ரொம்ப ஒரு முக்கியமான யூனிட் எதுன்னு கேட்டிங்கன்னா யூனிட் 3. அதில் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக நான் ஸ்டோரி சொல்லி நான் உங்களை வந்து குழப்ப விரும்பலை. எக்ஸாம் பேட்டர்னில் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ், இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்ற டேட்டாவை மட்டும் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த யூனிட்டும் நம்ம ரிவிஷன் மெத்தடில் வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ உங்களுக்கு இது எல்லாமே இந்த வர எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அதனால் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. 1 by 1 வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ரிவிஷன் மெத்தடில் நம்மளோட வீடியோஸ் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். ரொம்ப இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சந்திப்போம். தேங்க்யூ.